மின்சாரத்தினை சேமித்து பணத்தினை சேமிப்போம். மின்சாரத்தினை எச்சரிக்கையுடன் உபயோகிப்போம். உங்களுக்கு தெரியுமா, சலவை இயந்திரத்தினால் உங்களது மாதாந்த மின் கட்டணத்தினையும் பயன்படுத்தும் அளவினையும் அதிகரிக்க முடியும். ஆகவே அதனை எச்சரிக்கையுடன் பயன்படுத்துவது உங்களுக்கு மட்டுமல்லாமல் நாட்டிற்கும் சேவையாக அமையும். இதற்காக நாம் முன்னெடுக்கக்கூடிய அறிவார்ந்த நடைமுறைகளே இவை. உங்களது குடும்ப அங்கத்தவர்களுக்கு ஏற்ற சலவை இயந்திரம் ஒன்றினை பயன்படுத்துங்கள். 4 அல்லது 6 அங்கத்தவர்களுக்கு 5 கிலோகிராம் இயந்திரம் பொருத்தமாக இருக்கும். சலவை இயந்திரத்தினை பலமுறை பயன்படுத்துவதனை தவிர்த்து பல நாட்களின் ஆடைகளை ஒரே தடவையில் சலவை செய்து கொள்ளுங்கள். குறிப்பிட்ட எடைக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஆடைகளை இயந்திரத்தினுள் இடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இதன் மூலம் இயந்திரத்தின் செயற்திறனை நீங்கள் பாதுகாக்கலாம். ஆடைகளை உலர்த்தும் இயந்திரத்தினை பாவிப்பதை குறைத்து சூரிய வெப்பத்தில் ஆடைகளை உலர்த்திக் கொள்ளுங்கள். மின் தேவை அதிகமுள்ள மாலை 6:30 முதல் இரவு 10:30 வரையிலான காலப்பகுதியில் சலவை இயந்திரத்தின் பயன்பாட்டினை தவிர்த்து கொள்ளுங்கள். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் உங்களது மின் கட்டணம் குறைவடைவதோடு நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பங்களிப்பாக அமையும். மின்சாரத்தினை சேமித்து பணத்தினை சேமிப்போம். மின்சாரத்தினை எச்சரிக்கையுடன் உபயோகிப்போம். இலங்கை மின்சார சபையின் மின் கோரிக்கை முகாமைத்துவ கிளையின் அறிவிப்பு.